Hi, Sri Lankan kitchen. இன்னைக்கு வந்து நம்ம fried rice, chicken fried rice செய்ய போறோம். ஆல்ரெடி எல்லாம் செஞ்சு வச்சிட்டேன். இதெல்லாம் செஞ்சு வச்சிட்டேன். இப்போ இது கொஞ்சம் ரைஸ் வேகுது குக்கர்ல. அதுக்காட்டியும் இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டு எடுத்து வைக்கிறதுக்கு. இது நல்லா பேன் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து சிக்கனை போட்டுக்கிறோம். இப்போ இது வந்து போதுமான அளவுக்கு ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு வேறையாக போட்டுக்கலாம். ஹாய், இன்னைக்கு சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஆல்ரெடி சொல்லிட்டேன். எல்லாம் ஓகே, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. எல்லாம் கட் பண்ணி எல்லாம் செஞ்சு வச்சாச்சு. ரைஸ் ஓகே. மிக்ஸ் பண்ணோம். சன்ஃப்ளவர் ஆயில், நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ஆனியன் சேர்த்துக்குவோம். ஒரு ஆனியன், ஆனியனோட கொஞ்சம் ஜிஞ்சரும் கார்லிக்கும் இடித்து வச்சுருந்ததை சேர்த்துட்டேன். இன்னைக்கு மிக்ஸ் பண்ணிடும். போகிறேன். எக்கு சேர்த்தாச்சு. இப்போ எக்கு சேர்த்தனால எண்ணெய் தன்மை இல்லாமல் போயிடுச்சு. அதனால் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். இப்போ கேரட் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஃப்ரை பண்ணி வச்சிருக்க சிக்கனையும் சேர்த்துக்கிறோம். அதோட சால்ட், அப்புறம் பெப்பர், மிளகு, कुछ कपूर, अதாவது ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம், ரொம்பல கொஞ்சம். நானும் அவருக்கு சாப்பிடுவேன் நல்லா. அதனால் ஓகே, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வெட்டி வச்சுருக்கிற லீக்ஸ் சேர்த்துக்கிறோம். லீக்ஸ் வந்து கொஞ்சம் பச்சை வந்து நல்ல டேஸ்ட்டாக. மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்க ரைஸை இதோட சேர்த்துக்கிறோம்.
சிக்கன் ஃப்ரைட் ரைஸோட மீட் பால் ஸ்ரீலங்கன் மீட் பால் அதோட பீஃப் ஃப்ரை இன்றைக்கி நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் வீட்டில் இதெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். நான் எப்படி உங்கள் அடுத்த வீடியோவில் எப்படி மீட் பால் செய்கிறது ரொம்ப ஈஸியான வேலை தான், எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் போடுறேன். எல்லோரும் என்ஜாய் பண்ணுங்கள், நாங்களும் என்ஜாய் பண்ண போகிறோம். தேங்க்யூ வெரி மச்.